நிறைய டிஎம்ஸ் என்னோட கொழுக்குமலை வீடியோக்கு ஸ்டே அண்ட் ட்ரெக்கிங் டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லிடலாமா? நான் கோயம்புத்தூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி மூணார் போயிட்டு மூணாரில் ஒன் டே விசிட் பண்ணிவிட்டு தென் மூணார்லேருந்து கொழுக்குமலை போனோம். கொழுக்குமலையில் ரெஸ்ட்ரோ க்ரீன் ஸ்டேஸில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். இங்கே 2 A-frame ஸ்டேஸ் இருக்குது. தென் ஒரு மோர் தென் 20 10 ஸ்டேஸ் இருக்குது. இங்கே வந்து per head சார்ஜஸ் பண்ணுறாங்க, இன்க்ளூடிங் 2 times ஃபுட், ஸ்டே, then fresh ups, tea, snacks, evening trekking, then morning jeep safari for Kolukumalai sunrise. Night la campfire and DJ also available, included in package தாங்க. ஃபுட்ல பார்த்தீங்க அப்படின்னா நான்வெஜ் அண்ட் வெஜ் அவைலபிள். நிஜமாலுமே இந்த ரெசார்ட் அப்படியே நைட்டில் செம்ம அழகாக இருந்துச்சு. என்னால் வேர்ட்ஸே கிடைக்கல எனக்கு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. ரொம்பவுமே வந்து சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஸோ நீங்களும் கொழுக்குமலையை கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். அந்த ரெசார்ட்டோட டீட்டெயில்ஸ் வந்து நான் ஸ்க்ரீனில் ஆட் பண்ணியிருக்கேன். டூ செக் அவுட்.